ஹாய் ஹலோ வெல்கம் டு இது உங்கள் சாப்பாட்டு நேரம். இன்றைக்கி நம்ம பொட்டேட்டோ ஃப்ரை ரெசிபி பார்க்க போகிறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஹலோ வெல்கம் டு இது உங்கள் சாப்பாட்டு நேரம். வாங்க நம்ம இன்றைக்கி ஸ்மால் பொட்டேட்டோவில் வந்துட்டு ஃப்ரை பார்க்கலாம். நான் ஸ்மால் பொட்டேட்டோ எடுத்திருக்கேன், அதை பாயில் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி வாங்கி பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ இதில் இன்க்ரீடியண்ட் என்ன ஆட் பண்ணுறேன்னா, புதினா எடுத்திருக்கேன். புதினா வந்துட்டு ஒரு 3 லீஃப் அளவுக்கு 3-4 லீஃப் அளவுக்கு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க ஸ்மால் சைஸில். அதை கூட ஆட் பண்ணிக்கோங்க. புதினா அது மாதிரி கட் பண்ணி போட்டுங்க. நான் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன், இதிலே ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பொட்டேட்டோ வாயு இல்லையா, ஸோ அதனால் வேண்டி ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு பெருங்காயத்தூள் எப்பயுமே ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அந்த வாயு கலைக்கும். ஸோ நான் சால்ட் வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டீஸ்பூன் எடுத்துருக்கேன் சால்ட்டு. ஸோ நான் இதிலே ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு அளவுக்கு நிறுத்திக்கிறேன், ஏன்னா ஆனியன் வதக்கும் போது போடுறதுக்கு. மஞ்சள் பொடி 1 டீஸ்பூன் எடுத்துருக்கேன். ரெட் சில்லி 1 டீஸ்பூன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன் எடுத்துருக்கேன், அதையும் அதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதை எல்லாத்தையும் வந்துட்டு மிங்கிள் பண்ணிக்கோங்க. தண்ணி விடாமல் மிங்கிள் பண்ணிங்க. லைட்டாக ஒரு 2 ட்ராப்ஸ் அளவுக்கு இதுவாக திக்காக இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்க, அந்த உப்பு கலங்கிறதுக்காக வேண்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு 10 ஆர் 15 மினிட்ஸ் வச்சுட்டு நீங்கள் அதுக்காட்டி மற்ற வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு ஃப்ரை பண்ணும்போது போட்டிங்கன்னா செம்ம எம்மியாக இருக்கும் இந்த ஸ்மால் பொட்டேட்டோஸில். அதுவும் பிக் பொட்டேட்டோஸ்லேயும் செய்யலாம், பட் ஆனால் வந்து ஸ்மால் பொட்டேட்டோஸில் செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ரசமோ சாம்பாரோ வச்சுட்டு சாப்பிட்டோன்னா செமையாக இருக்கும். ஸோ நான் ஃப்ரை பண்ணும்போது இவ்வளோ தான் இன்க்ரீடியன்ட். நான் இது ஒரு 15 மினிட்ஸ் கழித்து ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். நம்ம ஃப்ரை பண்ணலாம். நான் வந்து ஓனலில் எண்ணெய் விட்டுருக்கேன், உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் சூடாகிடுச்சு. நான் இப்போ வந்துட்டு என்னென்ன எடுத்துருக்கேன்னா, கடுகு, பச்சை மிளகா, அந்த உப்பு மீதி இருந்துச்சு இல்லையா, அந்த உப்பு, குழம்புத்தூள் இருக்குது இல்லைங்களா, அதில் 1 டீஸ்பூன் எடுத்துங்க. கறிவேப்பிலை ஒரு லீஃப், 1 ஆனியன், கொத்தமல்லி தழை, இடித்த பூண்டு தோலோடு இடித்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சிடுச்சு. நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாயும் அதை கூட போட்டுங்க. பச்சை மிளகாய் வேணான்றவங்க, நான் சில்லி வந்து காஷ்மீர் சில்லி வந்து 1 டீஸ்பூன் போட்டேன் இல்லையா, அது வந்துட்டு கலருக்காக தான் போட்டேன் நான். ஆனால் குழம்புத்தூள் போட்டிங்கன்னா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அதுக்கு. நான் சில்லி வந்துட்டு ஒரு 2 சில்லி எடுத்திருக்கேன், ஸ்மால் சைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு சில்லி வேணான்னா நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க இஃப் யூ வாண்ட். நான் அந்த மீதி சால்ட் வச்சுருந்தேன் இல்லையா, அந்த சால்ட்டை இந்த ஆனியனில் ஆட் பண்ணிக்கிறேன். கறிப்பிலையை அதிலே போட்டுங்க. கறிப்பிலையை போடும்போது எப்பயுமே கிள்ளி போடுங்க. இந்த ஸ்டேஜில் தண்ணி இது இவ்வளோண்டு எடுத்து வச்சுருக்கேன், இந்த அளவுக்கு வச்சுருக்கேன் நான். அந்த தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கங்க. ஏன்னா உப்பு கரையிறதுக்காகவும், ஆல்ரெடி வந்து பொட்டேட்டோ பாயில் ஆனது இல்லையா, அதனால் ரொம்ப தண்ணி விட வேண்டாம். நான் அந்த குழம்புத்தூள் இருக்குது இல்லைங்களா, அந்த குழம்புத்தூள் 1 டீஸ்பூனு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இந்த தண்ணி சுண்டுற டைமில் அந்த பொட்டேட்டோவை எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நான் கம்மியாக தான் வச்சேன், இந்த தூளும் இந்த உப்பும் கரையிறதுக்காக மட்டும்தான் வச்சேன். ஸோ இப்போ போட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு அந்த பொட்டேட்டோ வந்து இப்படி அப்படி குழன்னு இல்லாமல் இருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி குக் பண்ணி வச்சிருந்தேன் இல்லையா, இன்க்ரீடியன்ட் இது பண்ணி வச்சதை நான் இதை அதை கூட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதுக்கு எண்ணெய் மட்டும் வந்துட்டு கொஞ்சம் தாராளமாக விட்டுக்குங்க, ஏன்னா தண்ணியில் வேகிறதில்ல. இது கொஞ்சம் பாயில் ஆன பிறகு, திக்கான பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இதில் எல்லாத்தையும் தூள் ஒட்டின பிறகு நம்ம எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு தட்டி வச்சுருக்கேன் இல்லையா, பூண்டு இடித்து வச்சுருக்கேன். ஸோ தோலோடு தான் இடித்து வச்சுருக்கேன், அதை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து நான் பெரிய வெங்காயம் போட்டேன், பெரிய வெங்காயத்தில் 1 வெங்காயம் சின்னதாக பார்த்து எடுத்து போட்டேன். ஸோ நீங்கள் வந்துட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி ஒரு 5 பீஸ் வந்து பொடியாக போட்டிங்கன்னா இன்னமும் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே வந்து குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா மட்டும் வந்து பெருசு யூஸ் பண்ணிக்கங்க. ஏன்னா சமைக்க போகிறதுக்கு விட்டே கட் பண்ணி வச்சுங்க.
பெரிய வெங்காயத்தில் வந்துட்டு மூட்டு வலிலாம் ஜாஸ்தி ஆகும். ஸோ சின்ன வெங்காயம் வந்து க்யூர் பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு எப்பயுமே சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது ரசத்துக்கும் தயிர் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்டா சாம்பார் செமையாக இருக்கும். ஸோ நான் இது சர்வ் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். உருளைக்கிழங்கு ஃப்ரை ஆகிடுச்சு, செமையாக இருக்குது பாருங்கள். ஸோ நான் இந்த ஸ்டேஜில் எல்லாம் பைண்ட் ஆகிடுச்சு. கொத்தமல்லி தழையை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிக்கங்க. அது கூட இறக்குற ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கங்க. ஸோ கொத்தமல்லி தழையை போட்டு ரொம்ப நாள் இருக்க வேண்டாம், உடனே நிறுத்திடுங்க. ஸோ நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்மால் பொட்டேட்டோ ஸ்பைசி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். செம எம்மியாக இருக்குது, வாசனையாக நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் செமையாக இருக்குது. ஸோ நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களை ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். முடிஞ்சால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்யூ.